ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு வேணுஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம வேணுஸ் கிச்சன் சேனலில் சளியை விரட்டக்கூடிய கஷாயம் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வேணுஸ் கிச்சன் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பொதுவாக வின்டர் சீசனில் அதிகமாக சளி பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி கஷாயம் வச்சு ஒரு வாரத்துக்கு 2 தடவை நம்ம குடித்தோம் அப்படின்னா நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். நம்ம எல்லா நோய்கள்கிட்டையும் நம்மளை பாதுகாத்துக்கலாம். இந்த கஷாயம் வைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். துளசி, தூதுவளை, அதுக்கப்புறமா ஓமவல்லி எடுத்திருக்கேன். இது கூடவே மருத்துவ குணங்கள் அதிகமாக நிறைந்த மஞ்சள் தூள் எடுத்திருக்கேன். இப்போ நான் சொன்ன எல்லா பொருட்கள்லையுமே கண்டிப்பாக சளியை நீக்கக்கூடிய தன்மை அதிகமாகவே இருக்கும். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல தூதுவளையை நம்ம பறித்து எடுத்துக்கலாம். தூதுவளை அதிகமாக முட்களை கொண்ட ஒரு செடி. அதை நம்ம கத்திரிக்கோலை வச்சு அப்படியே டேரெக்டாகவே போய் இது மாதிரி கட் பண்ணிக்கிறேன். இல்லை அப்படின்னா நீங்கள் கடையில் கூட வாங்கிக்கலாம். க்ளீன் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா கத்திரிக்கோலை வச்சு இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதில் முட்கள் அதிகமாக இருக்கிறதுனால கையில் குத்துறதுக்கான சான்சஸ் இருக்குது. இப்போ நமக்கு தேவையான அளவு தூதுவளை பறிச்சாச்சு. வாங்க அடுத்ததாக ஓமவல்லி பறிச்சுக்கலாம். இதில் ஒரு 4-5 இலை நம்ம பறிச்சுக்கலாம். பாருங்கள், ஓமவல்லி பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு. ஸோ இப்போ நமக்கு தேவையான அளவு ஓமவல்லி இலையை பறிச்சாச்சு. அடுத்ததாக நம்ம துளசி எடுக்க போகலாம். ஒரு 4 துளசி பறிச்சுக்கலாம். ஸோ அவ்வளோதான். இப்போ ஒரு வானலில் 2 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிக்கட்டும். நம்ம என்ன தான் கடையில் தூதுவளை, ஓமவல்லி இதெல்லாம் வாங்கியிருந்தாலுமே டைரெக்டாக போய் நம்மளே பறிக்கிற மாதிரி அந்த ஒரு ஃப்ரெஷ்னஸ்லாம் வராது. ஸோ இப்போ இதை நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க துளசி, தூதுவளை, அப்புறமா ஓமவல்லி எல்லாத்தையுமே நல்லா 1க்கு 2 தடவை கழுவிட்டு இதில் நான் சேர்த்துருக்கேன். கூடவே நீங்கள் வெத்தலை இருந்துச்சுன்னா கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வெத்தலையுமே சளிக்கு ரொம்பவே நல்லது. கூடவே நீங்கள் வெத்தலை இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். மிளகு, சீரகம் நான் நுணுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம 2 கிளாஸ் தண்ணி ஊற்றினோம். அந்த 2 கிளாஸ் தண்ணி 1 கிளாஸ் ஆகிற வரைக்கும் இது நல்லா கொதிக்கட்டும். ஸோ அப்போ தான் அதில் உள்ள சாறு எல்லாமே நமக்கு அந்த தண்ணியில் இறங்கும், அதாவது அந்த கஷாயத்தில் இறங்கும். இதை ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிடலாம். இப்போ வடிகட்டிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. என்னடா கஷாயத்தெல்லாம் நம்ம எப்படி குடிக்கிறது அப்படின்னு யோசிக்கிறவங்க இந்த கஷாயத்தை குடித்ததுக்கப்புறமா கொஞ்சமாக பனவெல்லம் இருந்துச்சு அப்படின்னா அதை நீங்கள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஸோ கசப்பு ரொம்ப தெரியாது. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வேணுஸ் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோரும் இந்த கஷாயத்தை வீட்டில் செஞ்சு பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் உங்கள் கமெண்ட்ஸ்க்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன்.